Hello friends, welcome to Shanti Subin's Cooking. Friends, இன்னைக்கு இந்த வீடியோல கோதுமை மாவுல எப்படி இரண்டு வகையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை கோதுமை மாவுல பண்றதுனால ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. ஒரே மாவுல இரண்டு வகையான ஸ்நாக்ஸ் நம்ம உடனே பண்ண முடியும். முதல்ல பண்ண போறது வெஜிடபிள் மசாலா ரொட்டி, ரெண்டாவது நம்ம பண்ண போறது வெஜிடபிள் மசாலா வடை. இப்போ இந்த ரெண்டு ஸ்நாக்ஸையும் ஒரே நேரத்துல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த ஸ்நாக்ஸ் பண்றதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு நம்ம பார்த்துடலாம். மீடியம் சைஸ் கேரட் 3 எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி கீரை, தேவைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை. முதல்ல கேரட்ல உள்ள தொலியை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்க துருவி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு பாத்திரத்துல தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப இதுல 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப இதுல ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்ப இதுல துருவி வச்சிருக்கிற கேரட்டை நம்ம சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப இதுல பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்ப இந்த மாவை நம்ம சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி தண்ணி விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். மாவு இந்த மாதிரி நல்ல சாஃப்டான பக்குவத்துல இருக்கணும். இப்ப இந்த மாவை அப்படியே ஒரு 30 மினிட்ஸுக்கு நல்லா மூடி வச்சிருங்க. இப்ப பாருங்க, இந்த மாவு நல்ல சாஃப்டான கன்சிஸ்டன்சில இருக்குது. இப்ப ரொட்டிக்கு மாவு உருட்டுறதுக்கு சுவிகா தான் எனக்கு ஹெல்ப் பண்ண போறா. சுவிகா எப்பவுமே ரவுண்ட் ஷேப்ல நல்லா அழகா உருட்டி தந்துருவா. சுவிகா நல்லா ரவுண்ட் ஷேப்ல அழகா பண்ணிருக்கா. தேங்க்யூ சுவிகாமா. வெல்கம் மம்மி. இப்ப ரொட்டி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுட்டு அதுல 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. தவா நல்லா சூடான பிறகு இந்த 4 ரொட்டியை நம்ம அதுல போட்டுடலாம். இந்த ரொட்டியை சின்னதா உருட்டி இருக்கிறதுனால ஒரே நேரத்திலேயே நம்ம தவால போட்டு எடுத்துடலாம். ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு மறு சைடு திருப்பி போட்டு அதை நம்ம வேக வைக்கணும். இந்த ரொட்டி செய்யும் போது ஆயில் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்க சேர்த்துக்கலாம். ரொட்டி 2 சைடுமே நல்ல ஈவனா வேகணும். சோ அதுவரை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்ப ரொட்டி கரெக்டான பக்குவத்துல வெந்துடுச்சு. இப்ப இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த வெஜிடபிள் மசாலா ரொட்டிக்கு கோகனட் சட்னி நல்ல காம்பினேஷன். இந்த ரொட்டிக்கு புதினா சட்னியும் தயிரும் கூட ஒரு நல்ல காம்பினேஷன். நீங்க இத கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம அடுத்ததா செய்ய போறது வெஜிடபிள் மசாலா வடை. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்ப வடை போடுறதுக்கு தேவையான அளவு ஆயில் நீங்க சேர்த்துக்கோங்க. நான் இப்ப கடலெண்ணெய் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். நிலக்கடலையில நல்ல கொழுப்பு இருக்கிறதுனால இந்த கடலெண்ணெய் உடம்புக்கு நல்லதுதான். இப்ப எண்ணெய் சூடாயிட்டு இப்ப நம்ம ரொட்டி போட்டுட்டு மீதி வச்சிருக்கிற அந்த மாவை வடை மாதிரி தட்டி நம்ம அதுல போட்டுடலாம். எண்ணெய் சூடான பிறகு உடனே நீங்க ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த வடை கருகாம நல்ல வெந்து வரும். ஒரு சைடு நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு நம்ம மறு சைடு இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்ப வடை 2 சைடுமே நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர்ல அழகா வெந்து வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். நம்ம இதை எண்ணெயில இருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்ப இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய மாவையும் வடை மாதிரி போட்டு நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப சுவையான மசாலா வடை ரெடி ஆயிட்டு நம்ம இப்ப இதை சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த வெஜிடபிள் மசாலா வடைக்கு டொமேட்டோ சாஸ் நல்ல காம்பினேஷன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபி உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தேங்க்யூ.